அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம டெம்பிள் கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ட்ரெயின் இல்லை நம்ம கையேந்தி பவனில் போய் சாப்பிட்ருந்தோன்னா இட்லி தோசைக்கூட சூப்பராக சட்னி கொடுப்பாங்க. அது என்ன சட்னி நம்மளுக்கு கண்டிப்பாக தெரியாது, ஆனால் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அந்த ஈஸியான சட்னி எப்படி வீட்டிலே பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். இந்த சட்னி செய்யறதுக்கு ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் ஆகுங்க. 10 மினிட்ஸ் கம்மியாக தான் ஆகும். வாங்க இந்த ஈஸியான சட்னியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ மிக்ஸி ஜாரில் ஒரு 3/4 கப் அளவிற்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். நம்ம சட்னிக்கு பொட்டுக்கடலை தனி டேஸ்ட் கொடுக்குங்க. அது கூட ஒரு பெரிய தேங்காய் சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் கரெக்டாக 1 கப் வந்திருக்கு எனக்கு. அது கூட 10லிருந்து 12 அளவிற்கு பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். என்னோடய பச்சை மிளகாய் காரம் கம்மி, அதனால் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்திக்கோங்க. ஒரு கை அளவிற்கு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க. இது கூட ஒரு நெல்லிக்காய் சைஸ் நம்ம புளி சேர்த்திக்கலாம். 5 பல் அளவிற்கு பூண்டு சேர்த்திட்டு நம்ம ஒரு 1.5 டீஸ்பூன் அளவிற்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ அரைக்கிறதுக்காக கொஞ்சம் தண்ணி சேர்த்திட்டு நல்லா மையாட்டை அரைச்சி எடுத்துக்கலாம். இதோ இந்த மாதிரி கொஞ்சம் கூட கட்டி இருக்கக்கூடாதுங்க. நல்லா மையாட்டை அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அது பெரிய பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். ஏன்னா தண்ணி சேர்த்த போகிறதில்ல, அதனால் கொஞ்சம் பெரிய பவுல் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ இதுக்குள்ளே நம்ம தண்ணி சேர்த்திக்கலாம். இன்றைக்கி நான் அந்த அரைச்ச மிக்ஸி ஜார்லேயே ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்தி அலாசி உள்ள ஊற்றிடுறேன். இப்போ சேர்த்திட்டு நம்ம கலந்து விட்டுடலாம். இதுவும் இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். கொஞ்சம் தண்ணியாட்டும் கொஞ்சம் கெட்டியாகவும் இருக்கணும். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்காக 1 டீஸ்பூன் அளவிற்கு உளுந்து பருப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அப்புறம் 1/2 டீஸ்பூன் அளவிற்கு கடுகு எடுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு தாளிக்கிற கரண்டியை வச்சு அதில் 3 டீஸ்பூன் அளவிற்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் சூடானதும் நம்ம வச்சுருந்த அந்த கடுகு, உளுந்து பருப்பு, அப்புறம் கடலை பருப்பு உள்ள சேர்த்திக்கலாம். ஆனால் பொரியும் பொழுது கருவேப்பிலை சேர்த்திட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த தாளிப்பு நம்ம சட்னி மாதிரி சேர்த்திக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம கையேந்தி பவன் அப்புறம் ட்ரெயினெல்லாம் கிடைக்கக்கூடிய ரொம்பவே ஈஸியான சட்னி ரெடி ஆகிடுச்சு. இந்த சட்னி இட்லி தோசைக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இது மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் மறக்காமல் டெம்பிள் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.